தமிழ்நாட்டின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல மக்கள் பங்களிப்புடன் கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையை தயார் செய்ய திராவிட முன்னேற்றக் கழகம் உங்களை அழைக்கிறது. உங்கள் ஆலோசனைகளை தெரிவிக்க தொலைபேசி 08944446000, வாட்ஸ்அப் 9384001724, மின்னஞ்சல் dmkmanifesto2026@dmk.in, இணையதளம் www.dmk.in/ta/manifesto2026, சமூக வலைதளங்கள் DMK Manifesto 26, செயற்கை நுண்ணறிவு தளம் tnmanifesto.ai, QR கோடை ஸ்கேன் செய்து உங்களது ஆலோசனைகளை தெரிவிக்கலாம். வாருங்கள், தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்க உங்கள் நேரத்தை தாருங்கள். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.